ஒரு 2.5 lakh இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க இந்த டோர்ஸ்டெப் கார் வாஷ் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி மந்த்லி உங்களால லாக்ஸ்ல ஏர்ன் பண்ண முடியும். இல்ல பெஸ்ட் பார்ட் என்னன்னா நீங்க இந்த பிசினஸ்க்கு எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியமும் இல்ல. பட் ஸ்டில் மந்த்லி ஒரு நல்ல ப்ராஃபிட்டை எடுக்கலாம். அது எப்படி தானே கேக்குறீங்க? நான் சொல்றேன். Pexa Car Care இவங்க ஒரு டோர்ஸ்டெப் கார் வாஷ் கம்பெனி. இவங்க கேரளா, தமிழ்நாடு, பூனே, பெங்களூர் எல்லா இடத்துலயுமே ரன் பண்றாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் இப்போ பிரான்ச்சைஸ் ப்ரொவைட் பண்றாங்க. இந்த கம்பெனி வந்து ஒரு ஃபோகோ மாடல், அதாவது பிரான்ச்சைஸ் ஓன்ட் கம்பெனி ஆப்ரேட்டட். அதாவது இந்த கம்பெனி கம்ப்ளீட் ஆபரேஷன்ஸ் எல்லாமே பார்த்துக்கும். அதாவது ஸ்டாஃப் ஹையரிங், ஸ்டாஃப் சேலரி, ஃபியூல் எக்ஸ்பென்சஸ், மார்க்கெட்டிங் சொல்லிட்டு A to Z அந்த கம்பெனியை ஃபுல்லாவே பார்த்துப்பாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இவங்க கார் வாஷ் கிட்டே கொடுத்துருவாங்க. ஒரு கிட்ட வச்சு உங்களால பர் டேக்கு மட்டுமே 6 to 7 சர்வீசஸ் தாராளமா பண்ண முடியும். பர் சர்வீசஸ்க்கு 500 ல இருந்து 600 வரைக்கும் உங்களால சார்ஜ் பண்ண முடியும். இது பேசிக் சர்வீஸ் தான். இதை தவிர நிறைய சர்வீசஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்றாங்க. அது நான் இங்க எல்லாமே ஷோ பண்றேன். சோ பேசிக்காவே பர் டேக்கு உங்களால 6 to 7 சர்வீஸ் பண்றனால பர் டேக்கு உங்களால 4000 வரைக்கும் ரெவன்யூ பார்க்க முடியும். பர் மந்த்க்கு 1,20,000 வரைக்கும் பர் கிட் வச்சு மட்டுமே உங்களால ரெவன்யூ பார்க்க முடியும். இதுல 25% எக்ஸ்பென்சஸ் போக அண்ட் கம்பெனி கமிஷன்ஸ் எல்லாமே போனா கூட எப்படி பார்த்தாலும் ஒரு கிட்ட வச்சு உங்களால 30,000 வரைக்கும் தாராளமா ஏர்ன் பண்ண முடியும். இவங்க பிரான்ச்சைஸ் எப்படி பாத்தீங்கன்னா மைக்ரோ பிரான்ச்சைஸ், மாஸ்டர் பிரான்ச்சைஸ் அண்ட் ஓல் ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸும் இவங்க கொடுக்குறாங்க. உங்களோட பட்ஜெட்ஸும் நீங்க என்ன பிரான்ச்சைஸ் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு கிட்ஸும் ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் இந்த பிசினஸ் பத்தி உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும். நீங்க இதை பண்ண போறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணா எப்பவுமே ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட்ல காரணம் கமெண்ட் பண்ணுங்க. இதை பத்தி ஃபுல் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு DM பண்றேன்.